கமர்ஷியல் ஏர்க்ராஃப்டில் ட்ராவல் பண்ணுற எல்லாருமே ரெஸ்ட் ரூமோட வெளிப்பகுதியில் உட்பகுதியில் ஆஸ்ட்ரே இருக்கிறத கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. பட் நம்ம எல்லாருக்குமே ஒரு ரூல் தெரியும், ஒரு ஏர்க்ராஃப்டுக்குள்ளே ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ரூல் இருந்ததுக்கப்புறமா ஆஸ்ட்ரே எதுக்கு வச்சிருக்காங்க, ஒரே குழப்பமாக இருக்கா? அதோட விட தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே கிட்ட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1980ஸ்லேயே ஒரு ஏர்க்ராஃப்ட்டுக்குள்ளே ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு ரூலாக கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருந்ததுக்கப்புறமும் இன்னும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஏர்க்ராஃப்ட்லையுமே ஆஸ்ட்ரே இருந்துகிட்ருக்கு. ஒரு சில பேர் இதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படி விஷயம் பார்க்கும்போது ஏர்க்ராஃப்ட் எல்லாமே 1980s முன்னாடி டிசைன் பண்ணிட்டாங்க, அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் ஆஸ்ட்ரேல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. பட் இது உண்மையான சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நிறைய ஏர்க்ராஃப்ட்ஸ் இப்போ டிசைன் பண்ணுறதுலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரே வந்துட்டே தான் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது FAA ஒரு மினிமம் செட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஏர்க்ராஃப்டில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்யூப்மெண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரே ஒரு மேண்டேட்டே இருந்துட்டு இருக்கு. இது ஏன் வச்சிருக்காங்க அப்படி விஷயம் பார்க்கும்போது ஒரு ஏர்க்ராஃப்டில் பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே நிறைய பேர் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. எல்லாரோட மைண்ட் செட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஒரு சில பேர் ரெஸ்ட் ரூம்குள்ளே போகும்போது யாருக்கும் தெரியாமல் சிகரெட் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி யூஸ் பண்ணிவிட்டு அவங்க ஆஷை எங்கே போடும் அப்படி விஷயம் பார்த்தோம் அப்படின்னா டஸ்ட்பினில் போடுவாங்க. டஸ்ட்பினில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு நிறைய வேஸ்டேஜ் அங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. காக்டெயில் வேஸ்ட்டாக இருக்கலாம், நாப்கின்ஸாக இருக்கலாம், இதெல்லாமே இருக்க வாய்ப்பு இருக்குது. அங்கே ஆஷ் போடும்போது ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது ஒரு மினிமம் மேண்டேட்டரி லிஸ்ட்டில் இந்த ஆஸ்ட்ரேயை இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப நாள் இருந்த ஒரு குழப்பம் இன்றைக்கி தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் ஏவியேஷன் பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.